ஐபிஎல்லில் பங்கேற்பார்களா நியூசிலாந்து வீரர்கள்? T20 வேர்ல்ட் கப் இன் UAE லேட்டஸ்ட் ஐபிஎல் அப்டேட். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை அமர்த்தினீங்கன்னா நான் போகிற ஒரு வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இந்தியன் டீம் அப்டேட்லேருந்தே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்தியா வேர்ல்டு சாம்பியன்ஷிப்பில் ஃபைனலில் நியூசிலாண்டில் படுதோல்வி அடைஞ்சாங்க. ஆனாலும் இந்த 2 வருஷம் இந்தியன் டீம் கஷ்டப்பட்டு ஃபைனலில் தோற்றுருக்காங்க. ஆனால் வெற்றி பெற்ற நியூசிலாந்து அன்றைக்கி நம்மளுடைய வாழ்த்துக்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு 2021 2023 வரையும் நடக்க போகிற வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப்புடைய இந்தியனுடைய ஷெட்யூல் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா முதல்ல இந்தியா வர்சஸ் இங்கிலாந்து 5 டெஸ்ட் மேட்ச் விளையாட போகிறாங்க இங்கிலாந்தில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்தியா ஹோமுக்கு திரும்புகிறாங்க. நியூசிலாந்து வராங்க 2 டெஸ்ட் மேட்ச் விளையாடுறதுக்கு. இந்தியாவில் இந்தியா பழிச்சிருப்பாங்களா இந்த ஃபைனல் தோற்றத்துக்கு பார்க்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம சவுத் ஆஃப்ரிக்காவுக்கு போகிறோம். பார்த்தீங்கன்னா அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்கா டூர் ஆஃப் இந்தியா. ஸ்ரீலங்கா இந்தியாவுக்கு வராங்க 2 டெஸ்ட் மேட்ச் விளையாடுறதுக்கு. அதுக்கப்புறம்னு பார்த்தீங்கன்னா கடைசியாக இந்தியா பங்களாதேஷுக்கு போகிறாங்க 2 டெஸ்ட் மேட்ச் விளையாடுறதுக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஐபிஎல்லுடைய லேட்டஸ்ட் அப்டேட் தான். ஐபிஎல்லில் நியூசிலாந்து பிளேயர்ஸ் பங்கேற்பாங்களான்னு கேட்டதுக்கு நியூசிலாந்து கிரிக்கெட் போர்டு என்ன சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, எங்கள் பிளேயர்ஸ் ஐபிஎல்லில் விளையாடுவாங்க, அதுக்கு நாங்கள் கேரண்டின்னு நியூசிலாந்து கிரிக்கெட் போர்டு பிசிசிஐயிடம் சொல்லியிருக்காங்க. அதுக்கு பிசிசிஐயும் சம்மந்தமாக சொல்லியிருக்காங்க. பார்த்திங்கன்னா ஐபிஎல்லில் நியூசிலாந்து பிளேயர்ஸ் ப்ளே பண்ணுவாங்க. ஒரு மிச்சல் சாண்டர், கைல் ஜேமிசன் போன்ற பிளேயர்ஸ் ப்ளே பண்ண வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. சொல்ல 100% வாய்ப்பு இருக்குங்க. நியூசிலாந்து பிளேயர்ஸ் ஐபிஎல்லில் பங்கேற்பாங்க. அடுத்ததான் பார்த்திங்கன்னா ஐபிஎல் UAE நடக்க போகுது. ஐபிஎல் முடிஞ்ச கையோடவே பார்த்திங்கன்னா T20 வேர்ல்ட் கப் உடைய அப்டேட் நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. அதுக்கான வீடியோவில் இன்றைக்கி அடுத்தது நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா T20 வேர்ல்ட் கப் உடைய லேட்டஸ்ட் அப்டேட். UAEயில் இப்போ பார்த்திங்கன்னா T20 வேர்ல்ட் கப் நடக்க போகுது. அந்த மேட்சஸை ஐக்கிய அரபு அமீரகம் அண்டு ஓமன் நடத்த பிசிசிஐ திட்டம் போட்டிருக்காங்க. சூப்பர் 2018 T20 ரேங்கிங்கில் முதல் 8 இடத்த பிடித்த டீம்ஸ் சூப்பர் 12க்கு குவாலிஃபையர் ஆகிடுவாங்க. அது பார்த்திங்கன்னா பங்களாதேஷ் அண்டு ஸ்ரீலங்கா அணிகள் அந்த லீக் மேட்சஸை விளையாடணும். அந்த எல்லா மேட்சும் பார்த்திங்கன்னா ஓமனில் நடக்குது. மீதி சூப்பர் 11 மேட்ச்சில் அமீரகத்தில் நடக்க போகுது, ஐக்கிய அரபு அமீரகத்தில். இதுதான் T20 லேட்டஸ்ட் வேர்ல்ட் கப். T20 வேர்ல்ட் கப் பார்த்திங்கன்னா அக்டோபர் 17 நவம்பர் 14 முடியுதுன்னு நினைக்கிறாங்க T20 வேர்ல்ட் கப். இது பார்த்திங்கன்னா செமையாக இருக்குங்க. T20 வேர்ல்ட் கப் அண்ட் ஐபிஎல் பார்த்திங்கன்னா பேக் டு பேக் UAEயில் நடத்த போகிறாங்க. அதனால தான் இப்போ ஐபிஎல்லுக்கு யூஸ் பண்ண பிச்சர்ஸ் உடனே T20 வேர்ல்ட் கப்புக்கு யூஸ் பண்ண முடியாத காரணத்தினால தான் முதல் இது மேட்சை ஓமனில் நடத்துகிறாங்க பிசிசிஐ. இதுதான் இந்த வீடியோ. இன்னைக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதே போல் தொடர்ந்து நம்ம சேனலில் வீடியோ அப்லோட் பண்ணி வச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுறவங்க. நன்றி, வணக்கம்.